ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ட்ரிப் பார்த்தீங்கன்னா கோவை குற்றாலம். ஆல்ரெடி கோவை குற்றாலம் போயிருக்கோம். ஆனால் வந்துட்டு இப்போ 2-3 வீக்ஸ் வந்து குற்றாலம் வந்து இப்போ க்ளோஸில் இருந்துச்சு மழைனால. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ போன வாரம் குற்றாலம் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு வீடியோ எடுத்து நாங்கள் காட்டுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலி கூட்டி போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, பாய் பாய். ஃப்ரெண்ட்ஸ், பெட்ரோல் பங்க் வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா நான் ஒரு 250 ரூபாய்க்கு அடிக்கிறேன். ஆனால் இங்கேருந்து கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா குற்றாலத்துக்கு வந்து 30 கிலோமீட்டர் காட்டுது. என் வண்டி மைலேஜ் பார்த்திங்கன்னா 40 கிடைக்குது. 100 ரூபாய்க்கு போதும். சரி, அதனால் வந்து 150 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா அடிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் பார்த்திங்கன்னா 10:30 AM ஆச்சு. இன்னி பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் நம்ம போகணும். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் வந்துவிட்டோம். அங்கே பிரிட்ஜு மாதிரி தெரியுது பார்த்திங்களா, நம்ம அதுக்குள்ளே தான் போகணும். பக்கத்தில் வந்துட்டோங்க. நல்ல வேலைங்க ஓப்பனில் தான் இருக்குது குற்றாலம். ஆனால் கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி இதுதான் சிறுவாணி தண்ணி. இந்த தண்ணி தாங்க நம்ம உலகத்துலேயே வந்து சிறுவாணி 2வது இடம் இருக்குது. நம்ம இதுக்குள்ளே போகணும். இது வந்து டிக்கெட் என்ட்ரன்ஸு. நம்ம டிக்கெட் வாங்கிட்டு, ஆனால் டிக்கெட் ரேட் பார்த்திங்கன்னா ஒரு டிக்கெட் வந்து 60 ரூபா. இப்போ 2 வாங்குகிறோம், 120. அதுபோக வந்து நம்ம வண்டி சார்ஜ் வேறு ஒன்று இருக்குதுங்க, அதுக்கு தனியாக சார்ஜ். அதுக்கு தனியாக வந்து ஒரு 20 rupees வரும். நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து பார்க்கிங் போகிறோம், வண்டி நிறுத்துறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் கூட்டங்க. கரெக்டாக ஆயுத பூஜை முடிஞ்சு அடுத்த நாள் வந்து ஃபுல் க்ரௌடு. ஃபுல்லாக இன்றைக்கி ஹாலிடே வேறு. ஆனால் ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குதுங்க. இன்றைக்கி ஃபன் பண்ணிடலாம். இன்றைக்கி பாருங்கள், பார்க்கிங் தான். நம்ம இந்த இடத்துல வண்டி பார்க்கிங் பண்ணிவிட்டு வண்டி எங்கே நிறுத்தலாம்? ஓகே, வண்டி பார்க்கிங் போட்டுட்டு நம்ம இதுக்கு லைன் நிற்கணுங்க. ஏன்னா வந்து நம்ம 2 வீலர் வந்து உள்ளே விட மாட்டாங்க. நமக்கு வந்து பஸ் விட்டுருக்காங்க. பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 minutes கழித்து நமக்கு வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். லைனில் இங்கே நின்றுட்டு நம்ம கொண்டு வந்த திங்ஸ் வந்து ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் வந்து நாட் அலவுடு. ஏன்னா வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியாங்க. அதனால் வந்து உள்ளே வந்து பிளாஸ்டிக்லாம் கொண்டு போகக்கூடாது. இங்கே நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம் சாப்பாடெல்லாம். பஸ் எடுத்துட்டாங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா 5 கிலோமீட்டர் உள்ளே போகணும்.
ஆனால் நாங்கள் முதல்ல வந்து காலேஜ் படிக்கும்போது வந்து நாங்கள் பைக்கில் வரும்போது உள்ளே விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் பைக்கெல்லாம் வந்து உள்ளே அலோவ் பண்ணுறதில்ல. பஸ்ஸு வேறு இப்போ வந்து பஸ்ஸுக்கு தனியாக சார்ஜ் வேறு இப்போ ஒரு ஆளுக்கு 60 ரூபா பண்ணிட்டாங்க. நாங்கள் காலேஜ் படிக்கும்போது பார்த்திங்கன்னா டூ வீலரில் வரும்போது வெறும் 10 ருபீஸ் தான் வாங்குவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா டபுள் சார்ஜ் 50 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. 60 ரூபீஸ் சாரிங்க வாங்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பிளேஸ், இடம் நல்லா இருக்குது பாருங்க. சுற்றி மலை, ஒரே ரோடு தான். இதுலேருந்து நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணும். நீங்கள் ஸ்பாட்டுக்கு வந்துட்டேங்க. வண்டி இங்கே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இதுக்கு மேலே வந்து நடந்து தான் நம்ம போகணும். இங்கே ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு 500 மீட்டர் நம்ம உள்ளே போகணும். இங்கே இப்போ கூட்டம் இல்லை, உள்ளே எல்லோரும் குளிச்சிட்ருப்பாங்க. இங்கே இந்த போர்டில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதான் வனவிலங்குகள் நடமாடும் பகுதி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கொஞ்சம் யானைகள்லாம் கொஞ்சம் நடமாட்டம் இருக்குது இங்கே. ஆனால் இப்போ இருக்காது. நீங்கள் ஈவினிங் 6 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யானைகள்லாம் வந்து உள்ளே வந்து போகிற இடம் இது. ஆனால் இங்கே 3 மணிக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. 10 மணிக்கு ஓப்பன், 10 to 3 மொத்தம் 2 பேட்ச் இருக்குது. 10 to 1, 1 to 3 மொத்தம் 2 பேட்ச் இருக்குது இங்கே. இங்கே என்ன போட்டிருக்காங்க, குளிக்கும்போது பாறைகளில் இறங்க வேண்டாம், அப்புறம் ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாதுங்களாமா. சரி ஓகே விடுங்க, உள்ளே போய் பார்க்கலாம் ஃபோட்டோ எடுக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோலாம் எடுக்கலான்னு நினைக்கிறேன். இவ்வளோ கூட்டமாக இருக்குது, உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. மக்களே, என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது இன்றைக்கி. குளிக்க முடியுமான்னு தெரிலைங்க. ஆனால் பரவாயில்லைங்க. இதில் என்ன அட்வான்டேஜ்னால், பொண்ணுங்களுக்கு தனியாக பசங்களுக்கு தனியாங்க. சூப்பருங்க. தாராளமாக நீங்களும் வரலாம், குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வரலாம். இதை வந்து பசங்களுக்கு தனியாக, இங்கே பொண்ணுங்களுக்கு வந்து கீழே. சூப்பருங்க. என்னங்க இதில் வேணும். கிட்ஸ்லாம் பாருங்கள், நல்லா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறாங்க. சூப்பராக தாராளமாக நீங்கள் வந்து கிட்ஸ்லாம் தாராளமாக நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கீழே அந்த பாருங்கள், அங்கே வந்து ஃபுல்லாக வந்து யங்ஸ்டராக இருக்காங்க. கீழே வந்து பசங்க நல்லா விளையாடலாம். நல்லா இருக்குது இடம்.
ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்திங்கன்னா வெறும் கேர்ள்ஸுக்கு மட்டும் குளிக்கிறாங்க இந்த வாட்டர் ஃபால்ஸு. மேலே வந்து பாய்ஸுக்கு. என் மிஸ்ஸஸ் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. என்னால் அங்கே வந்து ஃபுல் க்ரௌடு குளிக்க முடியல. ஆனால் இங்கே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணோம். ஜாலியாக இருந்துச்சு. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது. நல்லா பாதுகாப்பாக நடத்துகிறாங்க. ஓகே பாய். நெக்ஸ்ட் ட்ரிப்பில் சந்திக்கலாம்.